ஆண்டகவேந்தர் உளவார படையாளிய மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. நல்லூர் பெருமான் திருநல்லூரில் நாவுக்கரசு பெருமானுக்கு திருவடி தீட்சை கொடுத்த காட்சி நல்லூரில் நடைபெற்றது. தலையில் வைத்தார் என்ற பதிகத்தை நல்லூரில் தாண்டகவேந்தர் பெருமான் அருள் செய்த பதிகம். திருநாவுக்கரசு வள திருத்தொண்டின் நெறிவாள வர்ஞான தவமுனி இவர் வாகீசர் வாய்மைத்தீகள் பெருநாமம் சீர்வரவல் உருகின்றேன் பேருலகில் ஒரு நாவு குறை செய்ய உண்ணாமை உணராதேன். அமர்தி நாயனார் குரு பூஜை இன்று. அமர்தி நாயனார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.